உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது இலங்கையினுடைய ஜாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய நாகவிகாரையில் நிற்கிறோம். ஏன் இங்கே இன்றைக்கு வந்தாங்கன்னா, ஜாழ்ப்பாணத்தில் வர்த்தகம் செய்யக்கூடிய சிங்களவர்கள் இணைந்து ஜாழ்ப்பாணம் சிங்கள வர்த்தக சங்கம் என்று சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கணும். அவர்கள் பாடசாலை சிறார்களுக்கு கற்றலுபகரணங்கள் மற்றும் உலர்வுணவு பொதிகளை வழங்கி வைக்க இருக்கணும். அதற்கான காட்சிகள் தான் பார்க்க போகிறோம். பாடசாலை சிறார்களுக்கு 8000 ரூபாய் பெறுமதியான 100 பாடசாலை மாணவர்களுக்கு தங்களுடைய அன்பளிப்புகளை வழங்கினோம். இந்த நிகழ்வில் இங்கிலாங்கோட பௌத்தபீட மத தலைவரும் வடமத்திய மாகாண பிரதான மத தலைவருமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ கெத்த ஸ்ரீ சிவிலியும், நாகவிகார விகாராதிபதி ஸ்ரீ பிமலதேரர், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், 512வது படைப்பிரிவினுடைய மேஜர் ஜெனரல் நிசாந்த முத்துமால மற்றும் இராணுவ அதிகாரிகள், சிங்கள வர்த்தக சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது நாகவிகார விகாராதிபதி மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் ஆகியோர் உரையாற்றியிருக்கிறார்கள். அவர்களுடைய உரையை தற்போது பார்க்கலாம். ஆசிரியர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று இந்த சிங்கள வர்த்தக சங்கத்தினாலே மாணவர்களுக்கு அவருடைய கல்விக்காக கல்வி மேம்படுத்தும் நோக்கிலே அவர்களுடைய அபியாச போட்டிகள் வழங்க இருக்கிறார்கள். அவை இந்த நிகழ்வு மேலே அந்த சிங்கள வர்த்தக சங்கத்தினாலே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு இனங்களுக்கு இடையிலே ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற போக்கிலே இந்த நிகழ்வு ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு இந்த நாகவிகாராதிபதி அவர்களுடைய தலைமையிலே இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இந்த முக்கியமாக ஒவ்வொரு இனங்களும் தங்களுக்குள்ளே ஒரு பரஸ்பரம் ஒற்றுமையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவதற்கு இவ்வாறான நிகழ்வுகள் மிக முக்கியமானவை. நாங்கள் ஒருவரை புரிந்து கொள்வதற்கும் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் இன ரீதியாக சிந்திக்காமல் எல்லோரும் மக்கள் என்ற ரீதியிலே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவை எல்லாரும் ஒவ்வொருவரும் நாங்கள் ஒரு வேறுபாடின்றி அவர்களுக்கு உதவி செய்ய முன்வர வேண்டும். அந்த வகையிலே இந்த சிங்கள வர்த்தக சங்கம் இவ்வாறான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அது எங்களுடைய யாழ்ப்பாண பகுதியில் வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த இலவசமாக இந்த நூல் அபியாச புத்தகங்களை வழங்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறான ஒரு நிகழ்வை ஏற்படுத்துவதற்காக நன்றியை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்வதோடு இவ்வாறான நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். மேலும் எங்களுடைய நாட்டிலே உள்ள இனங்களுக்கு இடையிலே நல்ல ஒத்துமையையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவதற்கு இவ்வாறான நிகழ்வுகள் மிக முக்கியமானவை. அந்த வகையில் மீண்டும் அவர்களது பாராட்டுகளை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய நமது வணக்கத்துக்கும் மதிப்புக்குரிய நாகவிகாராதிபதி அவர்களுக்கு கொஞ்சம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ஆதி மாநகரக்கூடிய இங்குடாக்கப்பட்ட பிரதேசத்தில் வாழ்ந்த இங்குடாக்கப்பட்ட சிறிகத்த பௌத்த நிறுவனத்தின் தலைவர் கலாநிதி ஸ்ரீ சீவலி நாயக தேவர் உட்பட அனைத்து பௌத்த மதகுருமாரும், இந்து மதகுருமாரும், கத்தோலிக்க மதகுருமாரும், இஸ்லாமிய மதகுருமாரும் உட்பட அனைத்து மதகுருமார்களில் வடமான கௌரவ ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் ஐயா உட்பட பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ மாணவர்களே, உங்கள் எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த நேரத்திலே பௌத்த மதத்தில் சார்பான அனைத்து மத ஆசீர்வாதத்தில் இந்த மாணவ மாணவர்களுக்கு சின்ன கல்வி கொடுத்து இந்த விழாவில் உங்களுக்கு பௌத்த மதத்தில் சார்பாக உங்களுடைய எதிர்காலம் நல்லாக இருக்க நான் உங்களுடைய ஆசீர்வாதம் செய்வேன். இந்த நேரத்திலே சிங்கள வியாபார சங்கத்தின் தலைவர் தமிழ் ஐயா அவர்கள் அனைத்து சிங்கள வியாபார சங்கத்தில்
இந்த பிரதேசத்தில் கஷ்டப்பட்ட எல்லா பிள்ளைகளுக்கு கல்வி உபகரணத்தை கொடுத்து இந்த விழாவுக்கு நாகவிகார சார்பாக உங்கள் எல்லோருக்கும் கருணை அன்புடன் நாங்கள் வரவேற்கின்றோம். நான் සිංහලத்தில் சொல்லுவேன். විශේෂයෙන් අපේ ගෞරවනීය නායක හාමුදුරන් වහන්සේ ප්‍රධාන අපේ හාමුදුරන් වහන්සේ ඒ වගේම අපේ පුරුකල්තුමාලා ඇතුළු අපේ ගෞරවනීය ආගමික නායකතුමාලාගේ අවසර අපේ සම්භාවනීය අපේ උතුරු පළාත් ආණ්ඩුකාරතුමන් අපේ නාගලිංගම් වේදනායක මැතිතුමන් අපේ පනස්සක සේනාධිපතිතුමන් අල සේනාධිපතිතුමන් ඒ වගේම නියෝජ්‍ය පොලිස්පතිතුමන් ඇතුළු අපේ යාපනයේ සිංහල වෙළඳ සංගමේ ගරු සභාපතිතුමන් ලේකම්තුමන් ඇතුළු සියලුම සම්භාවනීය මහත්මීන් ඇතුළු දෝදරුවනි කාරුණික පින්වතුනි විශේෂයෙන් මේ අවස්ථාව තුළ අපි සතුටු වෙනවා යාපනයේ ප්‍රදේශය තුළට මෙබඳු සත්කාරයක් සිදු කරන්නට අපේ සිංහල වෙළඳ සංගමේ සභාපතිතුමන් ඇතුළු සියලු කාර්ය මණ්ඩලය බොහෝම සැදී පැහැදී මෙබඳු ඉගෙන ගන්න දූ දරුවන්ට විශේෂ ආධාරයක් හැටියට මේ කටයුතු සිදු කරන්න අවස්ථාව ලැබීම පිළිබඳව විශේෂයෙන් අපේ මූලාසනයේ වැඩ සිටින නායක හාමුදුරුවෝ විශාල වශයෙන් තමන්ගේ කාල වේලය වගේම විශාල මුදල් පරිත්‍යාග කළා මේ දරුවන්ගේ අධ්‍යාපන කටයුතු දියුණු කරන්නට උන්වහන්සේ මහා දායකත්වයක් දක්වලා තියෙනවා. ඉතින් හැමෝම සහ සම්බන්ධ වෙලා හැමෝම එකමුතු වෙලා මේ දූ දරුවන්ගේ අධ්‍යාපනයේ නගා සිටුවීම සඳහා මේ ළමයි 100කට වඩා මම හිතන ප්‍රමාණයකට මේ පාසල් උපකරණ හා වෙනකුත් අත්‍යවශ්‍ය උපකරණ ද්‍රව්‍යයන් මේ ප්‍රධානය කිරීම සඳහා රැගෙනවිලා තියෙනවා. ඉතින් ඒක මම හිතන්නේ තාමත් වටිනා දෙයක් අපිට දෙන්න පුළුවන් වෙන්නේ අනාගතේ බාර ගන්න මේ ඉන්න මේ පොඩි දූ දරුවන්ට අනාගතයේ සාර්ථක කර ගන්න ශක්තියක් වෙන්න පුළුවන් නම් අධ්‍යාපනයේ නගා සිටුවන්න පුළුවන්කම තියෙනවා නම් ඒක තමයි අපිට දෙන්න තියෙන ලොකුම දායාද. ඉතින් ඒ වටිනාකම ලබා කර ගන්න කෝටි හරි උදව්වක් වෙනවා නම් ඒක මහා පින්කමක් හැටියට අපි සැලකනවා. ඉතින් මේ සම්භාවනීය මහත්මීන් අපේ නායක හාමුදුරුවෝ අපේ පූජකතුමන්ලාගේ වැඩි වෙලාවක් ගන්න යන්නේ නැහැ. මේ උතුම් කටයුත්ත සිදු කිරීම පිළිබඳව අපි නැවත සඳහන් කරන්නට අවශ්‍ය වෙන්නේ නැහැ. මේ අපේ සිංහල වෙළඳ සංගමේ පින්වතුන් හැමෝම කොහොම මහන්සි වෙලා විශාල උත්සාහයක් අරගෙන මේ කටයුතු සිදු කරගෙන යනවා. ඒ වගේම මම හිතන්නේ විශාල නොඑක් ස්වේච්ඡාවෙන් නොඑක් විදිහේ විශාල සේවාවන් සිදු කරගන්න කටයුතු කරා. ඒ වගේම ඉදිරියටත් කරගෙන යනවා. ඒ සියලු කටයුතු සර්වපකාරයෙන්ම සාර්ථක වෙන්නේ කියලා අපි මහා සංඝරත්නයේ හැටියට ආශිර්වාදය පළ කරනවා. ඒ වගේම අපේ සියලුම මේ සඳහා අපේ යාපනයේ සර්වාගමික නායකතුමන්ලාගේ සහයෝගය ලබා දුන්නා. විශේෂයෙන් අපේ අනුනායක අපේ පියතුමන් ජබරත්න පියතුමන් ඉඳලා අපේ සියලුම කතෝලික පියතුමන්ලා මේ ළමයින්ගේ දායකත්වය වගේම අපේ හින්දු ආගමික දරුදැරියන් ලබා දීම සඳහා අපේ කේන්ද්‍රීය සර්වා කුරුකල්තුමන් ඒ ළමයින් ලබා දීම සඳහා සහයෝගය දුන්නා. ඒ වගේම ඉස්ලාමීය ආගමික වශයෙන් අපේ අසිස් මෞලවීතුමන් ඒ සියලුම ළමයි ලබා දීම සිදු කරා. අනිකුත් සියලුම ආගමික නායකයන්ගේ සහසම්බන්ධය මත මේ ප්‍රදේශයේ මේ ස්ථානයට ළමයි 100ක් විතර ප්‍රමාණයක් ඒ සඳහා සැපපෙලා ඉන්නවා. ඒ සියලු දෙනාටම ඒ කටයුතු සිදු කර ගන්නට ඒ හැම දෙනාටම යම්කිසි අධ්‍යාපනික වශයෙන් යම් උන්නතියක් ලබා කර ගන්නට හැකි වේවා, ශක්තිය ධෛර්යය ලැබේවා. යාගේ අනාගතයේ සර්වපකාරයෙන්ම සාර්ථක වෙත්වා කියන ආශිර්වාදයේ ප්‍රාර්ථනාව සිද්ධ කරමින් මගේ මේ කේටි අනුශාසනාව අවසන් කරනවා. හැම දෙනාටම තෙරුවන් සරණයි. உங்கள் எல்லோருக்கும் மூர்த்திகளின் சரணம் இறைவன் துணை. நன்றி வணக்கம். Amesa bisa
Manisha Pradeep. Esther. Asnaf. සිංහල වෙල්ද සංගමයේ නියෝජනය කරමු සභාපති ලෙස පිළිගැනීමේ කතාව ඔබේ පිළිවෙත මට ලැබිච්ච ඉතා මහා ලොකු භාග්‍යයක්. අද දින මේ උතුම් සත්කාරය ඉෂ්ට කරගන්න සාර්ථක කරගන්න අපගේ සියලු දෙනා සමාජයේ සියලු දෙනාගේම සහභාගීත්වය සහාය ලැබුණා. මම පිළිගැනීමේ කතාව මට බාර දීලා තියෙනවා. මම දැන් සිද්ධ කරනවා. මුලින්ම හිඟුරක්කඩ අපගේ බෞද්ධ මධ්‍යස්ථානාධිපති උතුරුමැද බලාන් ප්‍රධාන සංඝනායක හිඟුරක්කඩ කලාව අධ්‍යාපන අධ්‍යක්ෂ කරු සිල්කිත සිරිසිල් නාගමානි පාරවහන්සේ නමකම නමස්කාරයි. ඔබ වහන්සේව ගෞරවපූර්වක නමස්කාර කරනවා. මම මේ උතුම් අවස්ථාවට පිළිගනු ලබනවා. තවද අපේ යාපනයේ ශ්‍රී නාග විහාරාධිපති යාපනයේ සිංහල වෙළඳ සංගමේ ගෞරවනීය අනුශාසක ශාස්ත්‍රවේදී මීගාතුලේ සිරිවික්‍රම අපගේ නායක මහින්ද්‍රාරාම වහන්සේ ඉතාමත් ගෞරව නමස්කාර පූර්වකව මේ අවස්ථාවට පිළිගනු ලබනවා. අපගේ නාග විහාරාධිකාරී ශාස්ත්‍රපති කොංගල සිරි ධම්ම අපගේ ආමුදුරන් වහන්සේ නිරතුරුව අපට අවවාද උපදෙස් ලබා දෙන ඔබ වහන්සේට ඉතාම නමස්කාර පූර්වකව මේ අවස්ථාවට පිළිගනු ලබනවා.